வெறும் 1/2 லிட்டர் ஜெல் இருந்தால் போதும் 5 லிட்டர் வரைக்கும் லிக்விட் ஆக்கலான்னு நிறைய வீடியோஸில் பார்த்தேன். ஓ குரலி வித்தையா? சரி நம்மளும் இப்படியே இருந்தால் எப்படி பட்ஜெட் பத்மநாபன் ஆகலான்னு சொல்லிட்டு தான் இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்னென்ன சொல்கிறோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம். இதில் இருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் ட்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஜெல்லை ஒரு பிளைன் கண்டெய்னரில் மாற்ற சொல்லியிருக்காங்க. இப்போ இது பார்க்க இந்த சின்ன பசங்களாம் வச்சு விளையாடுற ஸ்லைம் மாதிரி தான் இருக்குது. பட்ஜெட் பத்மநாபன் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ இந்த பாட்டிலில் இருக்க ஜெல் ஒரு சொட்டு இல்லாமல் வாஷ் பண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு லிட்டராக ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த பாட்டில் 1/2 லிட்டராக இருக்கவே நான் 2 வாட்டி ஆட் பண்ணி இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த 1 லிட்டர் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் RO வாட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அகைன் கலக்கிறோம் அடுத்த 1 லிட்டர் தண்ணியை ஊற்றுறோம். இப்போ அந்த கடைசி 1 லிட்டர் தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃப்ராக்ரன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு 4 மணி நேரத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நைட்டே மிக்ஸ் பண்ணவே மார்னிங் எழுந்து செக் பண்ணி பார்த்தா லிக்விட் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இன்னைக்கு க்ளோத்ஸ் வாஷ் பண்ணுறதுக்கும் மிஷினில் யூஸ் பண்ணி பார்த்தேன். நிஜமாவே இந்த ப்ராடக்ட் ஒர்க் ஆகுது. இதோட லிங்க் வேணுன்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் DMஸ்க்கே அனுப்புகிறேன். அப்புறம் என்ன, நாளைக்கு சந்திப்போமா? பாய்.